தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல அக்டோபர் மாதம் முழுவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறீங்க. தனுசு ராசிக்காரர்களே, அக்டோபர் மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாவே அமைஞ்சிருக்குங்க. எந்த விதமான சிக்கல்களும் நிறைய விஷயங்கள்ல தென்படவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் சனி பகவானால நிறைய கஷ்டப்பட்டு இப்பதான் எழுந்திருச்சிருக்கீங்க. அதனால உங்களுக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. எல்லா முயற்சிகளும் இனி வெற்றியடையும். படிப்படியா முன்னேறி செல்வீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை இடத்துல நீங்க விரும்பிய ஊதிய உயர்வு, ப்ரமோஷன், பணியிட மாற்றம் எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு போகும் முயற்சி செய்யறவங்களுக்கு வெளிநாடு போகும் யோகமும் உண்டு. இல்ல வெளிநாட்டுல இருந்து தாய்நாட்டுக்கு திரும்பி வரணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் சிறப்பாவே நீங்க விரும்பியது போலவே நடக்கும். வீட்டுல சுபகாரிய தடைகள் இருந்திருந்தா அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். உங்களுக்கு சுப காரியங்கள்ல ஏதாவது தடை, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது, வரன் அமையாம இருக்கிறது ஏதாவது இருந்திருந்தாலும் அது இல்லாமல் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விரும்பிய வாழ்க்கை துணை அமையும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்கள் இடையே பிணக்குகள் இருந்தா அதெல்லாமும் தீரக்கூடிய காலகட்டமா இருக்குன்னு தாங்க சொல்லணும். தொழிலையும் பெரிய வளர்ச்சி பார்ப்பீங்க. அந்த வளர்ச்சி உங்களை அடுத்தடுத்த வருடங்களையும் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்பவே நீங்க வீடு வாகனம் வாங்கலனாலும் இப்ப நீங்க சேர்த்து வைக்கிற பணம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து வரும் காலங்கள்ல ஒரு சில வருடங்கள் கழித்து நிச்சயம் நீங்க வீடு வாகனம் எல்லாமே வாங்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விரும்பிய மாதிரியே எல்லாமே உங்க கை கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இனி வரக்கூடிய காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அச்சாரமிட போவது இந்த மாதம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கான நற்காலம் தொடங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சோ தனுசு ராசிக்காரர்கள் எல்லாரும் கவலையே விட்டுருங்க. என்னடா எல்லாம் பாசிட்டிவா சொல்றா அப்படின்னா இந்த மாசம் நமக்கு எந்த நெகட்டிவும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, உடல் நலம். உங்க உடல் நலத்துல நீங்க அக்கறை எடுத்துக்க வேண்டிய மாதமா இந்த மாதம் இருக்கு. வெளியிடங்கள்ல உணவு வாங்கி சாப்பிடாதீங்க. மாஸ்க் போடாம வெளியில போகவே போகாதீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. உணவு விஷயத்துல ரொம்பவே கவனமாவும் இருங்க. வெயில் அடிக்கும் போது குளிர்ந்த பொருட்கள் சாப்பிடலாம், பட் உங்களுக்கு ஆகாது. சைனஸ் பிரச்சனை எல்லாம் இருக்குங்கிறவங்க அதை அவாய்ட் பண்றது நல்லது. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கொஞ்சம் இருக்கிறதுனால நீங்க சாப்பிட்ற உணவு விஷயங்கள்லையும் வெளியிடங்கள்லையும் ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதமா தனுசு ராசினருக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா அதை தவிர்த்து இந்த மாதம் முழுவதும் நீங்க விரும்பிய அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு மாதமா தான் இது இருக்கு அப்படின்னு சொல்லணும். பண வருவாயும் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆனா நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனா அது அடுத்த மாதம் நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்திலும் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை, அதெல்லாமும் நீங்க போது. வேலையிடத்திலையும் நீங்க விரும்பிய மாற்றம் நிகழும், தொழிலிடத்திலையும் நீங்க விரும்பிய மாற்றம் நிகழும். ஸோ ஆக மொத்தத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பா அமைஞ்சிருந்தாலும் அவங்க எடுத்துக்க வேண்டிய ஒரே ஒரு அக்கறை அப்படின்னு சொல்றேன்னா உடல் நலம். உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா அமைஞ்ச மாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுவே தனுசு ராசிக்காரர்களுக்கான அக்டோபர் மாதத்திற்கான பலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மென்மேலும் சிறந்து விளங்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி மற்றும் வணக்கம்.